Welcome back to BJ on Air. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எந்த ட்ரெயின் வந்து பார்க்க போறோம்னா 07696 Secunderabad ராமநாதபுரம் Secunderabad எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயினோட ஒரு vlog தான் பார்க்க போறோம். எங்கேருந்து எங்கன்னா சிவகங்கையிலேருந்து திருவாரூர் ஜங்ஷன் வரைக்கும் வந்து கவர் பண்ண போறோம். ஏன்டா ராமநாதபுரத்துலேருந்து கவர் பண்ணிட்டுருக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இது வந்து ஒரு ஸ்பெஷல் ஃபேர் எக்ஸ்பிரஸ். ஸோ டிக்கெட் காஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்மளோட அந்த போட்மெயில் எக்ஸ்பிரஸே பார்த்தீங்கன்னா மானாமதுரையிலேருந்து நல்லா கவர் பண்ணுறோம். சிவகங்கை அந்த மாதிரி சின்ன சின்ன இந்த சிவகங்கை காரைக்குடிலாம் ஒழுங்காக கவர் பண்ணலை. ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து சிவகங்கையிலேருந்து இந்த வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். காலைல நான் வரும்போது திருச்சிராப்பள்ளியிலேருந்து ராமேஸ்வரம் வர எக்ஸ்பிரஸில் வந்திருந்தேன். அப்போது பார்த்து அப்படியே ஷாக் ஆகிட்டேங்க. ஃபுல்லாக செம்மண்ணாக இருக்குதா. இஎம்டி காலனி இஎம்டியில் தான் வந்தேன். இங்கே ஒரு வேளை அதே இன்ஜினை மாற்றி விட்டுருப்பாங்களோ, யாருக்கு தெரியும். இடத்த பாருங்கள், செம்மண்ணு தாங்க ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. நம்மலாம் டெல்டா ரீஜன், நான் ஒன்று ஒத்துக்கிறேன், நான் வந்து பெருசாக டெல்டா ரீஜன் தான் பார்க்குறேன். இந்த மாதிரி சேனல்லாம் ஆரம்பிச்சனால தான் இந்த சேனல் வச்சு அப்படி இப்படின்னு இங்கே சுற்றிட்டு இருக்கேன். ஸோ புது புது இடத்தெல்லாம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருக்கேன் நான். எனக்கு வந்து இதெல்லாம் ரொம்ப புதுசு. டெல்டா பார்த்து போர் இருக்குது. இந்த இடத்துலாம் பாருங்கள், செம்மண் ஒரு மாதிரி வைது ஒரு மாதிரி இருக்குல்ல. மதியானம் போகிறது ட்ரெயினில் சுத்தமாக கூட்டமே இல்லை. அவ்வளோதான். நானே எங்கள் இந்த கோச்சில் வந்து சாய் ப்ரோ, ரயில்வே எந்தூசியாஸ்டிக் தமிழ் அவங்க, அதுக்கப்புறம் வந்து இன்னொருத்தவங்க யாருன்னே தெரியல, ஒரு 3 பேர் தான் அந்த கோச்சில் உட்காந்துருக்கோம். என்ன பண்ணுறதா, அவ்வளோதான், வேறு யாரும் இல்லை. என்ன பண்ணுறீங்க? சாய் ப்ரோ வீடியோ எடுத்துகிட்ருக்காங்க. ஒரு ஹாய் காமிங்க. இல்லை பிளராக தான் தெரியுது. ஓகே. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ரயில்வே எந்தூசியாஸ்ட், ரயில்வே தமிழ் சேனலில் பார்த்துருப்பீங்க. கேட்கும் தான். ஸ்லிப்பிங் தேவைப்பட்ட ரஸ்தா, தேவைப்பட்ட ரோடு. வந்து காரைக்குடியோட 3rd பிளாட்ஃபார்முக்கு தான் நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம். நான் பேசுகிறது ஒழுங்காக கேட்குதான்லாம் தெரியல எனக்கு. நான் இன்னொரு தான் பார்க்கணும். ஸோ இனிமேலுக்கு தான் நம்ம வந்து மெயின், நம்ம எதுக்கு நான் வந்து இந்த விளாக் எடுக்க வந்தேன்னா, இந்த ரூட்டை நான் இன்னும் ட்ரை பண்ணல. இந்த திருவாரூர் காரைக்குடி கிட்டத்தட்ட 2 வருஷமாக நானும் பிளான் பண்ணி பார்த்துட்டேன், முடியலை. ஸோ இனிமேலுக்கு தான் ஆக்சுவல் விளாகே வந்து ஸ்டார்ட் ஆக போகுது நம்மளுக்கு. காரைக்குடி வந்துட்டோம் நம்ம. ஸோ காரைக்குடியில் இறங்கியாச்சு காய்ஸ். காரைக்குடியில் கால் வச்சாச்சு, புரியுதா? ஓகே. ஸோ இந்த ஊரில் ஒரு பொண்ணு வந்து புக்கு எழுதுறேன்னு போட்டு ஒருத்த உயிரை வாங்கிட்டு இருக்கு. அந்த பொண்ணு வீடு அங்கே தான் எங்கேயோ இருக்குது. ஸோ இதெல்லாம் தேவையில்லாத கண்டுங்க. ஆமாம், அந்த பொண்ணு வேறு ஃப்ரீக்வன்சின்னு ஒரு புக் எழுதி விட போகிறேன்னு போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி வாங்க நம்ம போவோம். போர்டோடையா பார்த்தீங்கன்னா டிவிஷன் சேஞ்சினால வந்து இந்த லோகோ பைலட்டு, ஏஎல்பி எல்லாருமே குரூவே மொத்தமாக சேஞ்ச் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி டிவிஷன். ஆமாம் கரெக்ட், சூர்யா. ஆமாம் அதான் நினைக்கிறேன். டிபிஜே திருச்சிராப்பள்ளி. ஓகே. இனிமேலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம போகிறது வந்து ஒரு போல் ஃப்ரீ ரூட். இது மதுரை டிவிஷன் தான். நெக்ஸ்ட் வந்து வெல்கம் டு திருச்சிராப்பள்ளி. ஸோ இனிமேலுக்கு போகிறது தான் வந்து போல் ஃப்ரீயான ரூட்டு. ஸோ பார்ப்போம். ப்ரோ அந்த லென்ஸை வச்சு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இல்லை பார்க்குறேன். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 12:10க்கு வந்து காரைக்குடியை விட்டு டிப்பாச்சர் ஆகுது நம்ம ட்ரெயின். ஸோ இனிமேலுக்கு போகிற லைன் பார்த்தீங்கன்னா போல் ஃப்ரீ செக்ஷனாக தான் இருக்க போகுது. ஸோ ஃபுல்லாக டீசல் தான். ஸோ இங்கேயும் டீசல் இன்ஜினில் தான் ஓடுது. திருவாரூரில் தான் போய் எலக்ட்ரிக் இன்ஜின் மாற்றுவாங்க. ஸோ வாங்க இனிமேலுக்கு தான் இந்த ஃபுல் விளாகே நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரூட்டுக்கு வந்து விட்டு இந்த ரூட்டு திறந்து 4 வருஷமாச்சு. ஆனால் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமே போகிறேன். நான் போவோம்.
அழகப்பா யூனிவர்சிட்டி. இது வந்து பட்டுக்கோட்டை போகிற ரூட்டு. இப்போ நம்ம போகிறது வந்து திருவாரூர் போகிறோம். நம்ம லைன் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக போகும். இதுக்கு ஒரு மாதிரி வளைஞ்சி தான் போகும். கமான். ஸோ இப்போ வந்து அடித்து நவுத்திட்டு போப்பான். ஸோ இந்த ட்ராக்கில் பார்த்திங்கன்னா ஸ்பீட் லிமிட் வந்து 80 சம்திங் தாங்க எனக்கு தெரிஞ்சு சொன்னாங்க. 90லாம் தாண்டாதான். ஸோ அதனால் கொஞ்சம் உருட்டி ஃபைங்கில் தான் போவான் இவன். ஓகே, நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணுவோம் வீடியோவை. வந்தாச்சு நம்ம தனியாக. ஆக்சுவலாக பிளாட்ஃபார்ம் மட்டும் ரொம்பவே தாண்டி வந்துட்டு ட்ரெயின் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ட்ரெயினோட இப்போது நம்ம போகிற அந்த ஜேர்னியோட ஃபேரை பற்றி வந்து பார்த்தோம்னா, சிவகங்கை டு திருவாரூர் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து அன்ரிசர்வேஷன்லேருந்து டிக்கெட் எடுத்தோம். ஸோ நான் ஒரு ஆளுக்கு பார்த்திங்கன்னா 90 ருபீஸ். ஸோ மொத்தம் 3 பேர் போகிறதுனால 270 ருபீஸ் வந்து ஆச்சு. ஸோ இதே பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இதே நான் வந்து ஸ்லீப்பரில் போட்டிருந்தேன்னா கிட்டத்தட்ட வந்து 400 ருபீஸ் கிட்ட ஆச்சு. ஸோ அதனால தான் நாங்கள் வந்து அன்ரிசர்வேஷன்லேருந்து வீடியோ எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், கூட்டமே இல்லை, இது ஜாலியாக வீடியோ எடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த பக்கம் பிளாட்ஃபார்ம் இருக்குது, பட் ஆனால் இந்த பக்கம் பிளாட்ஃபார்மே இல்லை. என்ன இது, அறந்தாங்கிலேருந்து டிப்பாச்சர் பண்ணுறோம். ஸோ டைம் பார்த்தீங்கன்னா ஸோ 48 கிட்ட வந்து ஆகிட்டுருக்கு. ஸோ இது வந்து பக்காவான டயத்தில் போதான்லாம் தெரியல எனக்கு. அப்படியே போவோம், பார்ப்போம். வீடியோ எடுக்க ஆரம்பித்தானா தான் கரெக்டாக அதெல்லாம் ஒரு கடை வரும். பட்டுக்கோட்டையில் செம்ம க்ரௌடாக தாங்க இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஷனில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ரிசர்வேஷன் அன்ரிசர்வேஷனில் வந்து ஏற வாய்ப்பு இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நிறைய பேர் ஏறிட்டா அவ்வளோதான், காலியாக இருக்க கோச்சில் வந்து இதாகிடும். அந்த பக்கம் பார்த்திங்கன்னா அந்த குட்ஸ் யார்டு அந்த பக்கம் தான் இருக்குது. மொத்தம் எத்தனை பிளாட்ஃபார்ம் இங்கே? மொத்தம் 3. அந்த குட்ஸ் ஷெட்டு அதெல்லாம் அங்கே தான் இருக்குது பட்டுக்கோட்டை. ஃபைனலி வி ரீச்டு பட்டுக்கோட்டை. ஸோ நான் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது மீட்ரு கேஜில் வந்து இங்கே இருந்திருக்கேன். பட்டுக்கோட்டையாக முட்டுப்பேதேன்னு தெரில. ஸோ ஏதோ ஒரு ஊருக்கு வந்து அந்த மீட்ரு கேஜில் வந்து அடிக்கடி வருவேன். ஸோ அப்போ பார்த்த ஸ்டேஷன் தான் இது. ஸோ பட்டுக்கோட்டையோட அந்த குட்ஸ் ஷெட்டு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஏதோவில் வந்து இது பண்ணுவாங்க, சரியாக தெரில, என்னென்னு விசாரித்து சொல்கிறேன் நான்.
மணி பார்த்தீங்கன்னா 1:30 ஆகுது. ஸோ இதோட அப்படியே ட்ரெயின் வந்து மூவ் பண்ணிட்டாங்க. இந்த இஎம்டி அந்த ஒரு சவுண்டு ஒன்று வருதுங்க. ஆல்கோ இருந்தால் நல்லாயிருக்கும். ஆல்கோ வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன் இந்த தாட்டி. ஸோ அந்த இது வச்சுருந்தா அந்த சக்கிங் அது இதுன்னு சூப்பராக இருக்கும். அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். ஏதோ உப்பு காற்று ஸ்மெல் அடிக்குது எங்கள் ஊர் பக்கம். என்னது அது? அரைவிங் அதிராம்பட்டினம் டைம் பார்த்தீங்கன்னா வந்து 1:45 வந்து ஆகுது. ஸோ இங்கே செம கூட்டம் இருக்குங்க அதிராம்பட்டினத்தில். நம்ம உள்ளார இருக்கோம். பிளாட்ஃபார்ம் தாண்டி இவ்வளோ தூரம் வந்து நிற்கிது. இங்கிட்டு இன்னும் பிளாட்ஃபார்ம் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம் மட்டும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் தள்ளி வந்து நிற்கிது. ரைட், சொன்னதே கிளம்புறாங்களே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அதிராம்பட்டினத்துலேருந்து டிப்பச்சரை வந்து ஆகிறோம். ஸோ டைம் பார்த்தீங்கன்னா 1:50. ஸோ 3:15 நம்ம என்ன இப்படி பூந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஐயோ ரொம்ப பயங்கரமாக இருக்காங்களேப்பா. வந்த பாருங்க அங்கே போய் உட்காந்துட்டாரு. இங்கே வேற ஒரு கருப்பு இருக்குது. அங்கே ஒரு ட்ராக் வருதுல்ல, அதுதான் பார்த்தீங்கன்னா திருத்துறைப்பூண்டிலேருந்து அகஸ்தியம்பள்ளி போகிற ட்ராக்கு. இப்போ நம்ம வந்து திருத்துறைப்பூண்டி ஜங்ஷனை நோக்கி வந்து போயிட்டுருக்கோம். அதுக்கு கேட் கீப்பர் சரியாக போட்டாங்களான்னு தெரில. கேட் கீப்பர் போட்டிருக்காங்களா இல்லாட்டி மொபைல் கேட் கீப்பர் அந்த மாதிரி போட்டிருக்காங்களா சரியாக தெரில. அப்படின்னு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுறேன். அரைவிங் திருத்துறைப்பூண்டி. ஸோ மணி பார்த்தீங்கன்னா 2:20 ஆகுது. ஐயோ இவங்க குறுக்கா கை நிட்டுறாங்களே. ஸோ அது என்னன்னு தெரியுதா? ஸோ விருதுநகர் மாவட்டத்தை சார்ந்தவர்களோட மெமரிஸ் டெமோ. ஸோ விருதுநகர் இந்த பழைய டெமோ தாங்க, இந்த ரெஸ்ட் ரூம் இல்லாமல் இருக்குமே அந்த டெமோ தான் இது. ஸோ இதுதான் இப்போ பார்த்தீங்கன்னா திருத்துறைப்பூண்டி அகஸ்தியம்பள்ளி எந்த ரூட்டில் வந்து ஓடிக்கிட்டு இருக்குது பார்த்துக்கோங்கப்பா. ஸோ ஈவினிங் வந்து எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் இதை. ஆமாம், ஈவினிங் எடுத்துகிட்டு திரும்ப ஈவினிங்கே வந்து கனெக்டிங்காக விடுவாங்க இந்த ட்ரெயினுக்கு, காரைக்குடி திருவாரூர் ட்ரெயினுக்கு. ஸோ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா திருத்துறைப்பூண்டி ரயில்வே ஸ்டேஷன். ஸோ திருத்துறைப்பூண்டி வரைக்கும் நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ பார்த்துருக்கோம் நம்ம. ஸோ அதனால் வந்து இதுக்கப்புறம் வந்து டேரெக்டாக திருவாரூர் போயிடுவோம். ஸோ உங்களுக்கு ரொம்ப வீடியோ எடுக்கணும்னு எனக்கு தோணலை, அதனால தான். சாய் ப்ரோ, திருவாரூர் வரப்போகுது, இந்த போல் ஃப்ரீ ரூட்டு முடிய போகுது. உங்களுக்கு கருத்து என்ன? நல்லா ரூட்டு, ஸ்பீடு மட்டும் கொஞ்சம். ஆமாம், ஸ்பீடு கொஞ்சம் இது பண்ணணும், நல்லாயிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அன்மேண்டு ரயில்வே கிராசிங். அன்மேண்டு ஸோ சம்திங் வந்து ஒரு கிராசிங் மாதிரி இருக்குது. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளை வந்து நிற்க விட்டு, ஸோ ட்ரெயின் பார்த்தீங்கன்னா 10 km/h தான் வந்து ப்ரொசீட் பண்ண விட்றாங்க. இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ட்ரெயின் கடக்கிற வரைக்கும் 10 km தான் போகும். ஸோ இவங்க தான் கொடியாட்டுறவங்க. இது என்ன ஆறு இது? திருவாரூரில் இருக்க என்ன ஆறுன்னு இல்லை இங்கே வருமே, ஓடம்பூக்கி இல்லை இது வேறு ஏதோ ஆறு. இங்கே போட்டிருக்கோம் பாருங்கள் இந்த போட்டில். ஸோ இது என்ன ஆறு இது?
காட்டாறு இது 10 திருவாரூர் வந்துருச்சு. இந்த பெட்ரோல் பங்க் இதெல்லாம் தெரியுது, இங்கேருந்தே திருவாரூர் வந்தாச்சு. நீங்கள் சப்போஸ் இந்த ட்ரெயினில் இந்த ரூட்டில் வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா சாப்பாடெலாம் கட்டிட்டு வந்துடுங்க. ஏன்னா எங்கேயுமே வந்து சாப்பாடு விற்ற மாதிரி நான் பார்க்கல. திருவாரூரில் வேணால் விற்பாங்க, அதுவும் ரொம்ப கம்மியாக தான் விற்பாங்க, தவிர்த்து பெருசாலாம் எதுவும் இருக்காது. ஸோ அதனால் இந்த ட்ரெயினில் நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுனா நீங்களே ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுங்க. நானும் காரைக்குடியிலையும் பார்த்துட்டேன், காரைக்குடியிலையும் எனக்கு தெரிஞ்சு விற்கிற மாதிரியே தெரியலை. ஐஆர்சிடிசி இந்த ஆன்போர்டு கேட்ரிங் எதுவுமே வந்து கிடையாது இந்த ட்ரெயினில். ஏன்னா இது வந்து ஒரு ஸ்பெஷல் ஃபேர் எக்ஸ்பிரஸ்னால. அதனால் எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து தயாராகிட்டு தான் வரணும். மற்றபடி இந்த ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் எந்த இதுவுமே இல்லை. ரிசர்வேஷன் ஃப்ரீயாக தான் இருக்குது. ஃபைனலி அரைவிடு திருவாரூர். இது பார்த்தீங்கன்னா அந்த ஷெட்டு இந்த மாதிரி இந்த ட்ராக் போடுற மிஷின்லாம் நிறுத்தி வைக்கிற ஷெட்டு. இது பார்த்தீங்கன்னா வந்து தஞ்சாவூர் திருச்சி போகிற லைனு. ஸோ அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா திருவாரூர் ஜங்ஷன் வரும். என்ன பண்ணுறீங்க, இந்த பாலத்துக்கு அப்புறம் தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் போகிற லைனு. கொஞ்சம் 2 பிட் லைன்லாம் இருக்குது இங்கே. ஸோ நானும் திவாகரனும் இங்கே தான் சுற்றிட்டு இருப்போம் ஃபுல்லாக. இந்த பாலத்தை தாண்டினா திருவாரூர் ஜங்ஷன். அரைவிங் திருவாரூர் ஜங்ஷன். ஸோ நம்ம வந்து பிளாட்ஃபார்ம் நம்பர் 5க்கு தான் வரோம். அது வந்து பிளாட்ஃபார்ம் 1, 2, 3 வந்து கொஞ்சம் ஒர்க் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ பிளாட்ஃபார்ம் நம்பர் 5க்கு தான் நம்ம வந்து போகிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இன்ஜின் சேஞ்ச் பண்ணுவாங்க, லோக்கோ சேஞ்ச் பண்ணுவாங்க. டீசல் இன்ஜினை கழட்டிட்டு பெட்ரோல் எலக்ட்ரிக் இன்ஜினை வந்து மாட்டுவாங்க. எனக்கு தெரிஞ்சு வேப் 7 இல்லாட்டி வேப் 4 தான் வந்து மாட்டுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல் க்ரௌடு வருது திருவாரூர் ஜங்ஷனில். திவாகரா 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 ஓடா வந்துட்டா முன்னாடி தலைவரே, வாங்க தலைவரே. ஸோ சித்தப்பி நீடே சித்தப்பிங்கிற மாதிரி தான். ஸோ பார்ப்போம், அடுத்து நம்ம போய் இறங்கிடுவோம். அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து இதை டீகப்பிள் பண்ணிட்டு இப்போ வந்து எலக்ட்ரிக் லோக்கம் வந்து மாட்டிடுவாங்க. அதை போய் வீடியோ எடுத்து ஆர்பிஎஃப் வந்து பிடிச்சிருவாங்க. ஸோ நான் வந்து சேஃபாக போய்க்கிறேன். ஸோ இதோட இந்த வீடியோ என் பண்ணிக்கலாம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா திருவாரூர் ஜங்ஷன் வந்தாச்சு. ஸோ இதோட வீடியோ என் பண்ணிப்போம். டாட்டா பாய் பாய். ஐயோ இன்னும் ஒரு பாருங்கள், வீடியோ எடுக்கிறத விடவே இல்லை. திருவாரூர் ஜங்ஷன் சின்னதாக இருந்தாலும் நீட்டாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.